தினமொரு வசனம். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 22வது வசனம். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். சிலருடைய கண்கள் நலமான எந்த ஒன்றிலும் கூட சில குறைவுகளையே காணும். சிலருடைய கண்கள் எந்த மோசமான ஒன்றிலும் சில நல்லவைகளையே காணும். இந்த 2 விதமான பார்வையும் தவறானது. தீயதை மட்டும் பார்க்கும் அனுபவம் நல்லவைகளால் வரும் பலனை இழக்க செய்கின்றது. நல்லதை மட்டும் பார்க்கும் அனுபவம் நல்லவைகளோடு இணைந்த தீயவைகளினால் வரும் கேடுகளை காண விடாமல் செய்கின்றது. இந்த பூமியில் எந்த ஒரு செயலிலும் எந்த ஒரு மனிதனிலும் பரிபூரண நன்மையை நாம் காண முடியாது. எந்த ஒன்றிலும் தேடினால் சில குறைகள் இருக்கவே செய்யும். ஆயினும் அந்த சிறு குறைவிற்காக அதனை வேண்டாம் என்றால் அதில் உள்ள நல்ல பல நன்மைகளை நாம் இழக்க நேரிடும். ஆபிரகாமிடமும் மோசேயிடமும் எலியாவிடமும் சில குறைவுகள் இருக்கவே செய்தது. ஆயினும் அவர்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்தார். ஏனென்றால் அவர்களிடம் மேலோங்கி நின்றவை நல்ல விஷயங்களே. அவர்கள் அடிப்படையிலோ செயல்களிலோ மோசமானவர்கள் அல்ல. சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அவர்களும் மனிதர்கள்தானே என்று பார்க்க வைத்து விட்டது. சிலர் சுட்டிக்காட்டும் குறைகள் உண்மையிலேயே குறைகள்தான். ஆனாலும் அங்கே மேலோங்கி நின்ற நிறைவுகளை அவர்கள் கவனிக்காமல் போனார்கள். பவுலிடம் கோபம் வெளிப்பட்ட வேளைகள் உண்டு. பேதுருவிடம் உறுதியின்மை வெளிப்பட்ட நேரம் உண்டு. யோவானிடம் சுயநலம் தோன்றின சூழ்நிலை உண்டு. ஆயினும் அவைகள் அவர்களின் அடிப்படை குணங்கள் அல்ல. அடிப்படையில் அவர்கள் மோசமானவர்கள் அல்ல. அதுபோலவே சிலர் எவ்வளவு மோசமானவர்களிடமும் சிலர் நல்ல பண்புகளை கண்டு அவர்களை பின்பற்றுவார்கள். நல்லதை மட்டும் பார்ப்போம் என்ற கொள்கை தீயவைகளையும் நமக்கு கொண்டு வந்து விடும். அழுகி போன பழத்தில் கூட சில பகுதிகள் நன்றாகவே இருக்கும். ஆயினும் அந்த சிறு நல்ல பகுதிகளுக்காக அந்த அழுகின பழத்தை விரும்புவது நல்லது அல்ல. சில மோசமான ஊழியர்களிடமும் சில நல்ல பக்தியான அம்சங்கள் உண்டு. அதனால் அதனை மட்டும் பார்த்து அவரை ஏற்றுக்கொள்தல் நல்லது அல்ல. ஏற்றுக்கொண்டால் அவரிடம் உள்ள தீய விஷயங்கள் விரைவில் நம்மை நாசமாக்கிவிடும். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தேவ ஐக்கியத்தில் நிலைத்து இருப்பவராகவும் விசுவாசத்தில் உண்மையுள்ளவராகவும் வேதத்தை பின்பற்றுபவர்களாகவும் வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.